Treatment in a Minute by Professor K. Peer Mohammed. ஒரு நிமிட மருத்துவம். ஆக்கம் பேராசிரியர் கே பீர் முகமது. நீங்கள் இருமல் தொந்தரவால் அதிகம் அவதிப்படுகின்றீர்களா? தொடர் இருமலால் அதிகம் அவதிப்படுவோர்களுக்கு உரிய சிறந்த மருந்துதான் இஞ்சி. ஆங்கிலத்தில் ஜிஞ்சர் என்று அழைக்கப்படும் இந்த இஞ்சியில் நிறைய செரிமான நொதிகள் உள்ளன. அவை அசிடிட்டி பிரச்சனை உள்ளவர்களுக்கு மிகவும் சிறந்தது. குறிப்பாக இருமல், சளி மற்றும் தொண்டையில் தொற்று உள்ளவர்களுக்கு இஞ்சி நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். அதனால் இஞ்சியை பயன்படுத்தி நல்ல பலன் பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பலன் கிடைக்கும்படியாக ஷேர் செய்யவும்.